செய்யப்போகுது எலும்பு சூப்பு. எலும்பு வந்து ஒரு 5 டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கேன். அதோட இந்த இஞ்சி போட்டிருக்கேன். அதோட இந்த மிளகு ஒரு ஸ்பூனு, மஞ்சப்பொடி, சோம்பு சீரகம் நுணுக்குனது போட்டு கொஞ்சம் லைட்டாக, ரொம்ப உப்பு போடவே கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி எப்படி செய்வது என்று செய்முறையை காட்டுறேன். இப்போ நம்ம அரைக்கினா நல்லெண்ணெய் ஊற்றுறோம். ஏன்னா எண்ணெய் கொஞ்சம் ஊற்றினா போதும். இந்த எலும்புலே இந்த பட்டை போடுறோம். ஒரு 2-3 கிராம்பு, கொஞ்சம் சோம்பு, இந்த கொஞ்சம் வெங்காயம் போடணும். ஏன்னா எண்ணெய் கொஞ்சம் விட்டால் போதும். கொலஸ்ட்ரால்னால எண்ணெய் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இது கொஞ்சம் பொன்னிறமாக வறுகட்டும். இப்போ நறுக்கி வச்சா 3 தக்காளி போடணும். நம்ம சின்ன வெங்காயம் இருந்தாலும் போட்டுக்கலாம். இல்லை சின்ன வெங்காயம் கிடைக்காட்டி பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் நறுக்கி போட்டுருக்கேன். சின்ன தக்காளி 3 போட்டுருக்கேன். தக்காளி இன்னும் கொஞ்சம் நிறையா போட்டால் சூப்பு நல்லாயிருக்கும், கொஞ்சம் சூப்பு டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் ஏற்கனவே எலும்பில் கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். அதனால் கொஞ்சம் லைட்டாக உப்பு போடணும். ஏன்னா எலும்பு சூப்புக்கு லைட்டாக தான் உப்பு போடணும். ப்ரெஷர் தானே, கொலஸ்ட்ரால் இருக்கிறதுனால கொஞ்சம் சூப்புக்கு உப்புலாம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். எலும்பு கொலஸ்ட்ரால்னால கொஞ்சம் மிளகு போடணும். மிளகு போட்டால் நல்லாயிருக்கும். மிளகு, சோம்பு, சீரகம் நுணுக்குனது, இந்த மஞ்சப்பொடி எல்லாம் போடணும். ஏற்கனவே எலும்புலேயே கொஞ்சம் இஞ்சி போட்டு வேக வச்சுருக்கோம். அதனால் தாளிக்கும் போது லைட்டாக போட்டுக்கணும். தக்காளி வதக்கிக்கணும். இதில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டால் கொஞ்சம் சூப்பு கொஞ்சம் திக்காக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம சூப்பு இறக்க போகும்போது கொஞ்சம் தேங்காய் பாலும் போடலாம். இப்படி தேங்காய் நைஸாக அரைச்சும் போடலாம். இப்போ நம்ம வேக வச்ச எலும்பு சூப்பை ஊற்றுறோம். இன்னும் தண்ணி வந்து நம்ம தேவையான அளவு ஊற்றிக்கலாம். எத்தனை கிளாஸ் வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். இதை நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்தோன்னே நல்லா கொதித்து இறக்க போகும்போது அந்த தேங்காயை ஊற்றலாம்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் எலுமிச்சம்பழம் பாதி எலுமிச்சம்பழம் ஊற்றி பிழிஞ்சிடணும். ஊற்றுறேன். ஆஃப் பண்ணிடுறேன். சூப்பு ரெடி. அது கொஞ்சம் எலுமிச்சம்பழம். சூப்பு ரெடி. இது காலை சாப்பாட்டுக்கு அப்புறம் கூட சாப்பிட்லாம். ஆனால் மத்தியானம் சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பிட்ணும். இது கொஞ்சம் வெறும் வயிற்றில் சாப்பிட்டாலும் நல்லது. கொஞ்சம் இருமலுக்கு, சளிக்கு, இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. சளி இந்த எலும்பு சூப்பு குடிச்சோம்னா சளி இருமல்லாம் போயிடும். சூப்பு ரெடி. இப்படி ஆளுக்கு ஒரு கப்பு சூப்பு காலையில் குடிக்கலாம். உடம்புக்கு நல்லது. இருமல் சளிக்கெல்லாம் நல்லா கேட்கும். இந்த சூப்பு இதில் கொஞ்சம் கொலஸ்ட்ரால் இருக்கிறனால கொஞ்சம் மிளகு கொஞ்சம் ஜாஸ்தி போட்டு சாப்பிட்லாம். மிளகு போட்டால் நல்லது. சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.